ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு D2LifeStyle. நான் உங்கள் லட்சம். ஸோ இன்னைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸசைஸ் காலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது எக்ஸசைஸ் அக்காவா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தலை லோகன். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா கார் வெளில எடுத்துகிட்ருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா கேட் பிடிச்சிட்ருக்கேன். நானும் எங்கள் அப்பாவும் மட்டும்தான் காருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பண்ண போகிறோம். அங்கே என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பண்ண போகிறோன்னு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். நான் ஜெயிலுக்கு போகிறேன் எல்லாரும் பார்த்துக்க. நானும் பெரிய ராவடி தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருக்க ஒரு கடைக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் செல்லை இருக்கும். இந்த செல்லை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும். அதனால தான் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிவன் செல்லை வாங்கி தந்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சிவன் செல்லை பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு. ஸோ இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். போனோடனே உங்களை சந்திக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் வந்தாச்சு. பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா சங்கர் கார்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இங்கே தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா காருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பண்ண போகிறோம். ஸோ இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கவங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, அந்த கடைக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே போகிறோம். ஸோ அவுட்லுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ டேன் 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 டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நிறைய பொருள் இருக்குது. இது சொல்லவே விழுந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நிறைய பொருள் இருக்குல்ல. ஸோ இந்த மிடில் ஷோகேஸில் பார்த்தீங்கன்னா கார் க்ளீன் பண்ணுறதுக்கு பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதுவே ரைட் சைட் பார்த்தோன்னா காருக்கு டிவி போடுறது, அதுக்கப்புறமா மியூசிக் செட்டப் அதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ மிடில் ஷோகேஸில் கீழே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாமி ஃபோட்டோஸ், அதுக்கப்புறமா பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா காருக்கு ஷோக்கெல்லாம் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணா பேர் பார்த்தீங்கன்னா ராஜா அண்ணா. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம காரில் பேக் பம்பர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வீடியோ எடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணா பேர் பார்த்தீங்கன்னா ஹரி. இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்கு சன்ஃபிலிம் ஒட்ட போகிறாங்க. ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துட்ருக்கேன். ஐயோ, ஒரு பாட்டியை பிடிச்சி எடுத்துட்டாங்க. கீழே ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒடுக்க போகிறாங்க. கையோட எடுத்துட்டாங்க. ஸோ இப்படி தான் சன் ஃபிலிம் ஒட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ரைட் சைட் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. மேலே வந்து திக்கிறாங்க, கீழே வந்து திக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், புது காலனால மனசெல்லாம் வலிக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ஹரியானாக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா சன்ஃபிலிம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ராஜா அண்ணா பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, முடிக்க போகிறாங்க. தெரியல, பார்ப்போம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அளவு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ திரும்பவும் போய் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் போய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் என்னன்னு தெரியல. அண்ணா ஃப்ரண்ட்டில் இந்த ஃபிலிம் எதுக்காகண்ணா? நல்லது. பெரிய கிளாஸ் இல்லைன்னா டேஷ்போர்டு ஃபேட் ஆகாது. எதிர்க்க வர வெயில் டேரெக்டாக அடிக்கிறதுனால அது கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். அதே மாதிரி சம்தர் கல் பட்டாலும் கிளாஸ் கொட்டாது. அந்த மாதிரி அப்படியே நிற்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் பார்த்தீங்கன்னா காரோட கண்ணாடி சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரையர் மாதிரி ஏதோ மிஷின் வச்சுட்டு ஹீட் மாதிரி ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கும் சீரியஸாக தெரியல. கேட்டு நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, அவங்களுக்காக நான் உள்ளே வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஹரி அண்ணா பார்த்தீங்கன்னா பின்னாடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த அண்ணாவை பார்த்தீங்கன்னா முன்னாடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபிலிமை வெளில தான் ஒட்டுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து இவங்க உள்ளே ஒட்ட போகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வெளில அளவை எடுத்துருக்காங்க. அப்புறமா அந்த ஹீட்டை வச்சு மோல்டு பண்ணியிருந்தாங்க. அப்புறமா அதை எடுத்து உள்ளே வந்து ஒட்டுறாங்க. ஸோ இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உங்களுக்கு எப்படி ஒட்டுறாங்கன்னு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ராஜா அண்ணா பார்த்தீங்கன்னா விண்டோ க்ரோம் லைனிங் ஒட்டிகிட்ருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டரை வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஒட்டிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க எப்படி ஓட்டுறாங்கன்னு அவங்க ஃபுல்லாக காமிக்கிறேன். டைம் ஆனதுனால பார்த்தீங்கன்னா ஓனர் அங்கிளே வந்து எல்லா எல்லோ லைட்டையும் எடுத்துகிட்டு ஒயிட் லைட் வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ராஜா அண்ணா பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறும் போதோ இறங்கும் போதோ எந்த ஸ்க்ராட்சும் விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டீல் பிளேட் எடுத்து ஒட்டுறாங்க. ஸோ அது மேலேயே பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் லோவாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் 4 டோர்லேயும் பண்ண போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே ஒரு டோரில் மட்டும் பண்ணுறது காமிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் ராஜா அண்ணா பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஆம்பியன்ஸ் லைட் போட்டுட்ருக்காங்க. அவங்க போட்டு முடித்தோடனே எப்படி இருக்குன்னு நான் அவங்க காமிக்கிறேன்.
ஹரி என்னவும் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஒட்டிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம ப்ளூ கலர் லைட் சூப்பராக இருக்குல்ல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. நம்ம கடைசியாக வந்து இந்த மேட் மட்டும் போடணும். அதுக்காக ராஜா நான் வந்து இந்த காரை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் 7D ப்ரீமியம் மேட். நாங்கள் இதுதான் காருக்கு போட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லா லுக்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இது வந்து காருக்கு போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த மேட்டு பிடிச்சிருந்தா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ராஜா அண்ணா பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோக்கு மேட் போட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த கார் டாப் அண்ட் மாடல்னால வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் இங்கே வேறு எதுவும் போடல. உங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதையும் போட ட்ரை பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளூ கலர் ஆம்பியன்ஸ் லைட் பார்க்க சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விட்ருங்க. ராஜா பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவள் தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ முக்கியமான விஷயம் சொல்ல மறந்து போயிட்டேனே, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். அதுக்கும் பாய்.